அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ உங்கள் வீடுகள்லையோ இல்லை உங்கள் ஏரியாவில் ஒரு சின்ன கிரவுண்ட் செட் பண்ணுறீங்க, மினி ப்ளே கிரவுண்ட் செட் பண்ணுறீங்க வச்சுக்கோங்க. அதுக்கு வந்து லைட் தேவைப்படும். நீங்கள் லைட் தான் போட்டு எப்பவும் ப்ளே பண்ணுவீங்க. கபடியாக இருக்கட்டும், ஃபுட்பாலாக இருக்கட்டும், இல்லை வாலிபால், பேட்மிண்டன், எதாவது டென்னிஸாக இருந்தாலும் எதாக இருந்தாலும் சரி, நீங்கள் லைட் போட்டு பண்ணுவீங்க. இல்லை இப்போ அந்த ஏரியாவை பர்மனெண்ட்டாக நீங்கள் கரண்ட் பில் இல்லாமல் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். எப்படின்னா அதான் இந்த லைட்டு. அதாவது இது வந்து 300 வாட்ஸு எல்இடி ஃப்ளட் லைட்டு. ஃப்ளட் லைட்னா கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒளி வெள்ளம். அதாவது கிரிக்கெட் மேட்ச்சில் பார்த்துருப்பீங்க, பெரிய பெரிய போல் வச்சு 4-5 லைட்டு பெருசாக வச்சுருப்பாங்க ஸ்டேடியத்தில். அது பெரிய லைட்டு, இது மினி லைட். இதே மாதிரி 2 லைட் போட்டால் போதும் உங்கள் ஏரியாவில். அதாவது வாலிபால் விளையாடுறது, பேட்மிண்டன், டென்னிஸ் எது வேணாலும் சரி, சூப்பராக இருக்கும். அந்த ஏரியா விளத்தில் பிரகாசமாக இருக்கும். அப்படி ஒரு லைட் தான் இப்போ நம்ம கொடுக்குறோம். ரொம்ப டெட் சீப்பாக கொடுக்குறோம். இதோடைய பவர் வந்து 300 வாட்ஸு எல்இடி சோலார் பேனல் லைட்டு. கரண்ட் பில்லாம் கட்ட தேவையில்லை. இது ரிமோட்டில் இயங்கக்கூடியது. நான் ஓப்பன் பண்ணி கட்டுறேன் பாருங்கள். அதை இது கூட என்னென்ன வருதுன்னா வந்து அதோட ஸ்க்ரூ போல்டு எல்லாம் கொடுத்துருக்காங்க. ரிமோட் இருக்குது. மெயினாக ரிமோட் நம்ம வந்து சப்போஸ் இதை வந்து மேலே வந்து ஃபிட் பண்ணிட்டு வச்சுக்கலாம். சைடில் வந்து எல் ஷேப்பில் இப்படி வச்சிட்டோம்னா நம்ம இயங்கக்கூடியது. அதாவது நைட்டில் வந்து லைட் எரிஞ்சிக்கிட்டே இருக்கும், ஃபுல்லாக எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். இப்போ ப்ளே பண்ணி முடிச்சிட்டிங்க ஒரு நைட்டு, தேவையில்லாமல் எரியுது அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஆஃப் பண்ணிட்டு போய்க்கலாம். அதுக்குள்ளே ரிமோட் சிஸ்டம் எல்லாமே இதில் இருக்குது. அந்த மாதிரி உள்ள இது அந்த லைட்டோடைய ஃப்ரண்ட் போர்ஷன். இது பேக் சைடில் வந்து பேனல் இருக்கும். இது பேனல், அந்த சோலார் பேனல் இருக்குது. இன்பில்டாக உள்ள வந்து உங்களுக்கு வந்து பேட்டரி இருக்கும். தனியாலாம் பேட்டரி வராது. பேட்டரி வந்து இதில் இன்பில்டாக இருக்குது. அதனால் அப்பப்போ சார்ஜ் பண்ணி அது சோலார் பவரில் சார்ஜ் ஆகிக்கிறோம். இது டேயில் வந்து ஃபுல்லாக இருட்டு இப்படி இருக்கும். நைட் ஆன உடனே ஆட்டோமேட்டிக்காக லைட் எரியும். நான் மேனுவலாக பண்ணி காட்டுறேன். ஆனால் நைட் டயத்தில் அதுவும் ஆன் ஆகிடும். இது பேக் சைடில் வந்து பிளாக்காக இருந்தால் மட்டும்தான் லைட் கன்னியாக எரியும், இல்லைன்னா ஆஃப் ஆயிடும். இந்த ஆஃப் ஆயிடுச்சுல என்ன ஆஃப் ஆகுதுன்னா பேக் சைடில் வந்து இருட்டாக இருந்தால் மட்டும்தான் இது லைட் எரியும். இப்போ பாருங்கள், ஏதாவது டார்க் கொடுத்தா மட்டும்தான் கண்டினியூ எரிஞ்சுக்கிறோம். அந்த ஏரியா வந்து பிளாக் பண்ணி காட்டணும். பார்த்தீங்களா, அந்த லைட் எரியும். நல்ல பிரைட்டாக இருக்கும். 300 வாட்ஸ் உள்ளது இந்த எல்இடி லைட்டு. 2 லைட் போட்டால் போதும். சின்ன மினி கிரவுண்டாக இருந்துச்சுன்னா அதுக்கு 2 லைட் போட்டால் போதும். பெரிய கிரவுண்டாக இருந்தால் 4 போடலாம். 4 கார்னர் 4 லைட் போட்டுக்கலாம். இதோடைய ரேட் வந்து 5999 ரூபா. அதாவது 6000 ரூபாய்க்கு ₹1 குறைய. இது வந்து 1 இயர் வாரண்டியோட லைட் கொடுக்குறோம். இது கூட ரிமோட்டும் வந்துடும். இந்த லைட்டுக்கு 1 இயர் வாரண்டி இருக்குது. நல்ல பிரைட்னஸ் உள்ளது. சோலார் பவரில் வந்து சார்ஜ் ஆகி நைட்டில் வந்து உங்களுக்கு நல்ல பிரகாசமாக லைட் கொடுக்கும். ஒரு ஸ்டேடியமாக இருக்கட்டும், இல்லை வந்து ஒரு ஏரியாவில் வந்து நைட் ஸ்ட்ரீட் லைட் வேணுங்கிறது, ஒரு கோயில், பள்ளிவாசல், சர்ச் இந்த மாதிரி இடங்களுக்கு வந்து நீங்கள் பொதுவாக ஒரு லைட்டு போடணும், ஸ்ட்ரீட் லைட் மாதிரி பெருசாக போடணும், அந்த லைட் வாங்கி போட்டுக்கலாம். அந்த மாதிரி உள்ளவங்க எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் பல்காக வேணாலும் அதுக்கு தகுந்த மாதிரி ரேட்டை நாங்கள் கன்சிடர் பண்ணி கொடுக்குறோம். தேவை உள்ளவங்க கீழே ஒரு வாட்ஸ்அப் நம்பரில் எங்களுக்கு கால் பண்ணுங்கள். லைட் ஆஃப் பண்ணிக்கலாம் நம்ம. அதே மாதிரி நமக்கு தேவை இல்லைன்னா லைட்டை வந்து நம்ம இது ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆயிரும். இந்த லைட்டு அந்த இருட்டு இல்லைன்னா ஆஃப் ஆயிரும். ஏன்னா டார்க் பின்னாடி இருந்தால் மட்டும் லைட் ஆன் ஆகும். சோலார் பேனல் அளவு வந்து 1.25 அடி இருக்குது. அப்படி ஸ்கொயர் தான், 1.25 தான், ஃபுல்லாக ஸ்கொயராக இருக்குது. 1.25 லைட் வந்து எல்இடி பல்பு உள்ள லைட் வந்து மொத்தம் வந்து 6 ஸ்பேஸ் பண்ணியிருப்பாங்க. இதில் வந்து சோலார் பேனல் லைட் வந்து மொத்தம் வந்து எத்தனை இருக்குன்னா பாருங்கள். இந்த பக்கம் 6, அந்த பக்கம் 6 இருக்கும். மொத்தம் 12 இருக்குது. இதில் கீழே பவர் ஆஃப் ஆன் பட்டன் இருக்குது. இது ரிமோட்லேயும் ஃபங்க்ஷன் ஆகும். இந்த மாதிரி உள்ளது. அதாவது பின்பக்கம் வந்து இருட்டாக கொடுத்தீங்கன்னா லைட் எரியும். ஆக்சுவலாக நம்ம வந்து நைட்டில் ஒரு இடத்துல ஃபிட் பண்ணிட்டோம்னா இருட்டானோ லைட் எரிய ஆரம்பிச்சிடும். அது வேற. இப்போ நான் உங்களுக்கு ஷோ பண்ணி காட்டுறேன். இந்த லைட் வந்து பின்னாடி நான் இருட்டாக இருக்கிற காட்டுறதுனால லைட் எரியுது. இப்போ இந்த பக்கம் லைட்டை வெளிச்சம் கொடுத்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக அது ஆஃப் ஆயிடும். அந்த மாதிரி ஃபங்க்ஷன் பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்குது. நான் இப்போ உங்கள் வீட்டில் இடம் பெருசாக இருக்குது, ஒரு வாலிபால் கிரவுண்ட் போடணும், இல்லை ஒரு சின்ன பேட்மிண்டன் கிரவுண்ட் மாதிரி போடணும், லைட்டு போடணும்னா இந்த மாதிரி 2 லைட்டை வாங்கி லெஃப்ட் ரைட் 2 சைடு வச்சிருங்க. சென்டரில் அந்த போல் பக்கத்துலேயே வச்சிடலாம். வச்சுன்னா அந்த ஏரியா வந்து நல்ல பகலாக இருக்கும், பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும், விளையாடுறதுக்கு சூப்பராக இருக்கும். நைட்டு வந்து நீங்கள் விளையாட்டு முடிஞ்சோன்னே போகும்போது நீங்கள் ரிமோட்டால் இந்த லைட் ஆஃப் பண்ணிக்கலாம். சார்ஜிங் தேங்கிட்டு வேஸ்ட் ஆகாது. அந்த மாதிரி சிஸ்டம். தேவை உள்ளவங்க கீழே வாட்ஸ்அப்னா கால் பண்ணுங்கள். இது ஆரம்பத்தில் வந்து 8000 ரூபாய் கொடுத்துக்கணும். இப்போ ரம்ஜான் ஆஃபர்னால 5999 ரூபா. அதாவது 6000 ரூபாய்க்கு ₹1 கம்மியாக தமிழ்நாடு ஃபுல்லாக அனுப்புகிறோம். தேவை உள்ளவங்க கால் பண்ணி வாங்கிக்கலாம். நல்லா இருக்குது. பிரம்மாண்டா 1 இயர் வாரண்டியோடு நான் கொடுக்குறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஒரு நல்ல ஒரு வீடியோ சந்திப்போம். ஸலாம் அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பாய்.